Hello guys, welcome to Learn Automate. இன்றைக்கி வந்து Eclipse IDE வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்துட்டு க்ரோம் இல்லை ஏதாச்சும் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுற ப்ரௌசர் ஏதாச்சும் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு Eclipse IDE டவுன்லோடு கூகுளில் சர்ச் பண்ணுறோம். தென் வந்து eclipse.org அந்த சைட்டில் Eclipse IDEன்னு இருக்குல்ல, அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க நியூ டேப்பில். வந்து இந்த டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஸ்பெசிஃபிக்காக தனித்தனி வேர்ஷன்ஸ் இருக்கும். பட் ஸ்டில் நீங்கள் வந்துட்டு அந்த மொத்தமாக மேலே வந்து டவுன்லோடு இருக்குல்ல, அந்த வேர்ஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பேக்கேஜுன்ட்டு இந்த டெஸ்க்டாப் ஐடி பேக்கேஜஸ்ன்ட்டு இதுலேருந்து நம்ம எது வேணுமோ அது மட்டும் செப்பரேட்டாக நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனால ஈஸி வேர்ஷன் இது தான். இப்போ வந்து செட்டப் ஃபைல் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு செட்டப் ஃபைலை வந்து ரன் பண்ணுங்கள். இன்ஸ்டால் ஃபைலை வந்து ரன் பண்ணுங்கள். ஓகே, இதில் வந்து Eclipse ஐடி ஃபார் ஜாவா டெவலப்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நார்மலாக எல்லோரும் பேசிக்காக யூஸ் பண்ணுற வெர்ஷனு. இங்கே வந்துட்டு நீங்கள் எங்கே இன்ஸ்டால் பண்ணணுமோ அந்த பாத் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்டு க்ரியேட் பண்ணி நான் வந்துட்டு சி ட்ரைவில் க்ரியேட் பண்ணிக்கிறேன் தனியாக. ஓகே, எக்லிப்ஸ்ன்னு க்ரியேட் பண்ணிட்டேன். நான் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இதை வந்து கிளியராக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இங்கே இன்ஸ்டால் பண்ணிட்டு வேறு எங்கேயும் வந்து இதையே மாற்றிடாதீங்க. போயிட்டு இன்ஸ்டால் ஆகி முடிட்டோம். ஓகே, இது இன்ஸ்டால் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இன்ஸ்டால் பண்ண அப்புறம் லான்ச் பண்ணுறேங்க. இங்கே வந்துட்டு இது கேட்குதுல, இது வந்து என்னன்னா நீங்கள் எங்கே வந்து உங்கள் ஃபைல்ஸ்லாம் சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு இதை வந்து ப்ராப்பராக வந்து கொடுங்க. இதை வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க, அப்புறமா எரர் வரும். நான் Eclipse ஃபோல்டர்லேயே ஒர்க் ஸ்பேஸ்ன்னு தனியாக இன்னொரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதை பார்த்தா இங்கே கொடுக்குறேன். இதில் தான் நம்ம எழுத போகிற கோடு எல்லாமே வந்துட்டு இருக்கும் இந்த ஃபோல்டரில். ஓகே, இதுதான் இன்டர்ஃபேஸு ஜாவா எக்லிப்ஸோடது. இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம ஜஸ்ட் ஃபஸ்ட் இப்போ வந்துட்டு ஒரு பேசிக்காக ஏதாச்சும் கோடு வந்து எழுதி பார்ப்போம், எல்லாமே வேலை செய்யுதா இல்லையான்ட்டு. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஜாவா ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணிக்கிறேன்னா ஓகே, ஜாவா ப்ராஜெக்ட் க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து பேக்கேஜ் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். நான் உள்ள ஜாவாவில் வந்து பேக்கேஜ் க்ரியேட் பண்ணிவிட்டு கிளாஸ் க்ரியேட் பண்ணி தான் ரன் பண்ண முடியும் கோடு. ஸோ பேக்கேஜ் வந்துட்டு டுட்டோரியல்னு க்ரியேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, பப்ளிக் ஸ்டாட்டிக் என்வாயர்ன்மெண்ட் ஓகே செலக்ட். இப்போது ஜஸ்ட் வந்து பேசிக்காக ஒரு கோடு எழுதுவோம் அலோன்ட்டு. ஓகே, ஸோ ஓகே, சேவ் பண்ண ரன் பண்ணால் ஓகே, பிரச்சனை இல்லாமல் ரன் ஆயிடுச்சு. உங்கள் ஐடி வந்துட்டு மோஸ்ட்டாக இந்த மாதிரி இஷ்யூஸ் இல்லாமல் ரன் ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆல்ரெடி வச்சிருக்கிறத வந்து எப்படி இம்போர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபைல்ஸ் எல்லாமே அந்த ஒர்க் ஸ்பேஸ்ன்னு க்ரியேட் பண்ணிங்களா, அதில் வந்து
காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க எங்கே இருந்தாலும் அந்த ஃபோல்டருக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு டைப் ஆஃப் ப்ராஜெக்ட் வந்துட்டு இப்போ வெறும் பேசிக் ப்ராஜெக்ட் வந்து ஆல்ரெடி இருக்கிறது இம்போர்ட் பண்ணுறேன். இங்கே வந்துட்டு இது வந்து அந்த ஃபோல்டர் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இம்போர்ட் பண்ணிங்கன்னா இம்போர்ட் ஆகிடும். இதில் என்ன மேட்டர்னா, ப்ரீவியஸாக நீங்கள் பண்ண ப்ராஜெக்ட் வந்து எந்த வேர்ஷன் ஜாவாவோட எந்த வேர்ஷனில் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிங்களோ அதே வேர்ஷனுக்கு இங்கே வந்து நீங்கள் மாற்றணும். அப்போ தான் ரன் ஆகும், இல்லைனா எரர் வரும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஜாவா 17 வந்து நீங்கள் ரன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி இங்கே வந்து ஜாவா 17 அந்த ப்ரோக்ராமுக்கு மாற்றணும். அப்போ தான் ரன் ஆகும். சரி, ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதுதான் வந்துட்டு டுட்டோரியல் எப்படி வந்து ஜாவா ஐடி வந்து நம்ம சிஸ்டமில் டவுன்லோட் பண்ணுறது 2026 அப்படின்றது.